இன்னைக்கு கதை பகுதியில் நம்ம ரெண்டு கதைகளை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்க போது. டோன்ட் மிஸ் இட், டூ வாட்ச் இட் டில் தி எண்ட். வணக்கம் தோழர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இனியாஸ் வேர்ல்ட். நான் இனியா. முதல் கதை பேரு உண்மை அறிந்த ராஜா. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாருங்க. அந்த ராஜாவுக்கு சகுனம் பார்க்குற பழக்கம் இருந்துச்சு. எப்போவுமே அவர் சகுனம் பார்த்துக்கிட்டே இருப்பார். காலங்காத்தால் எழுஞ்சோடனே ஜோசியரை கூப்பிட்டு சகுனம் பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த நாள் பொழுதே அவர் தொடங்குவார். இப்படி போயிட்டு இருந்ததா, அந்த ஜோசியக்காரர் இதை வச்சு நல்லா குளிர் காஞ்சிட்டு இருந்தார். இந்த ராஜாவுக்கு இதில் ரொம்ப ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது இருக்கிறத இல்லாத எல்லாத்தையும் சொல்லிவிட்டு ராஜா கிட்டேருந்து காசை வாங்கிட்டே இருப்பார். ஒரு நாள் அந்த ஜோசியர் என்ன சொன்னார், 2 ஜோடி காக்காவை, அதாவது ஒரு ஜோடி காக்கா 2 காக்கா இருக்கணும். அந்த மாதிரி காக்காவை யார் பார்க்குறாங்களோ காலையில் எழுஞ்சோடனே அவங்க அவங்களுக்கு அந்த நாள் ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நம்ம ராஜா சும்மாவே சகுனம் பார்ப்பாரு. ஒரு ஜோடி காக்கா ஒன்றா பார்த்தா ஜாக் பாட் அடிக்கணும் சும்மா விடுவாரா? அவர் என்ன பண்ணார், உடனே அவருடைய சேவகனை கூப்பிட்டு காலைல எழுஞ்சோடனே போய் பார்ப்பா, எல்லா இடத்துலையும் போய் தேடு, ஜோடி காக்காவை நீ எங்கே பார்க்குறியோ உடனே எனக்கு தகவல் தெரிவையே, எனக்கு என்னை கூப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த சேவகனும் ஓகே, நம்ம ஜோடி காக்காவை மட்டும் காமிச்சு கொடுத்துட்டோம், நமக்கு நிறையா காசு கொடுப்பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக காலைல 6 மணிக்கே எழுந்து எல்லா இடத்துலையும் போய் தேடுவார். நம்ம எப்படியாவது நீ கண்டுபிடிச்சணும் ஒவ்வொரு நாளும் ஆர்வமாக போயிட்டு அந்த சேவகன் தேடிட்டு இருப்பார். ஒரு நாளில் அவருக்கு ஒரு ஜோடி காக்கா கிடச்சிரும். உடனே ஜாலியாக போயிட்டு ராஜா நான் கண்டுபிடிச்சிட்டேன் வாங்கன்னு சொல்லிட்டு போய் கூப்பிட்டு வருவார். ராஜாவும் ரொம்ப சந்தோஷத்தோட நமக்கு ஏதோ இன்னைக்கு ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் அவரும் போனார். ஆனால் அங்கே போய் பார்த்தா ஒரு காக்காவை காணா போயிடுச்சு. ஒரு காக்கா பறந்து போச்சு. 2 காக்காவில் ஒரு காக்கா தான் இருந்துச்சு. செம்ம கோவம் நம்ம ராஜாவுக்கு. இந்த பொறுப்பில்லாத சேவகனை வேலையை விட்டு நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோடு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ தான் அந்த சேவகன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சாதாரண சிரிப்புலாம் இல்லைங்க, செம்ம சிரிப்பு. வாயை விட்டு செம்மையாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ராஜாவுக்கு செம்ம டென்ஷன். நம்ம என்னன்னா இவங்க வேலையை விட்டு நீக்க சொல்லிட்டு இருக்கோம், இவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தில் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் இப்படி சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதுக்கு அந்த சேவகன் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒரு ஜோடி காக்காவை யார் ஒன்றா பார்க்குறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு தானே சொன்னீங்க. நான் தான் நீங்கள் ஒரு ஜோடி காக்காவை ஒன்றா பார்த்தேன், அப்போ எனக்கு கிடச்ச மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இந்த வேலையை விட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதை நினச்சி சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அப்போ தான் ராஜாவுக்கு புரிஞ்சிச்சு சகுனம் பார்க்குறது எவ்வளோ தப்புன்ட்டு. 2வது கதை என்னதுன்னா, தர்மரின் தர்மம். ஒரு நாள் பாண்டவர்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது ஒரு ஏழை கேட்பாங்க, ஏன் எனக்கும் எதாவது தாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட துயரெல்லாம் சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்கும் போது தர்மர் என்ன பண்ணுவாருன்னா, தன்னோட இடது கையால் பக்கத்தில் இருக்க வெள்ளி கிணத்தை எடுத்து கொடுத்துருவாரு. பீமருக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும், ஏடா இது அண்ணனே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேட்டுருவார். பீமர் தர்மர் கிட்ட கேட்பார், அண்ணா உங்களுக்கே தெரியும் இடது கையால் நம்ம எதாவது தர்மம் பண்ணோம்னா அது நம்மளுடைய தர்ம பலனில் சேராது. அது மட்டும் இல்லாமல் எப்படி நான் சாஸ்திரம் எல்லாமே உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் எப்படி நான் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பீமர் தர்மர் கிட்ட கேட்பார். அதுக்கு தர்மர் என்ன சொல்லுவாருன்னா, நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம்ப்பா தம்பி, நான் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு போய் கையெல்லாம் கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு மனசு மாறலாம், இதை விட கம்மியான ஒரு பொருளை கொடுக்கலாம்னு நினைக்கலாம், இல்லை எதுக்கு கொடுக்கணும்னு நினைக்கலாம், கொடுக்காம விட்டுறலாம், இல்லை அந்த ஏழையோட மனத்தை நான் காய கூட படுத்திருக்கலாம். இப்போ அவங்களோட துயரை கேட்டோன்னே எனக்கு அது கொடுக்கணும்னு தோணுச்சு, பக்கத்தில் இருக்க வெள்ளி கிணத்தை கொடுக்கணும்னு தோணுச்சு, அது எதுக்குப்பா நம்ம மாற்றணும், அதனால தான் நான் கொடுத்துட்டேன். எப்போவுமே நம்மளுடைய பலனை பார்க்கக்கூடாது, மற்றவங்களுடைய பலனை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன நண்பர்களே, நம்ம பார்த்த கதைகள் 2மே ரொம்ப ரொம்ப குட்டியான கதைகள் தான். ஆனால் அது தந்த மதிப்பு எவ்வளோ ஆழமானதுன்னு பார்த்தீங்களா? இதுக்கு தான் நம்ம கதை பார்க்குறோம். சரி நண்பர்களே, முதல் கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மதிப்பு என்னதுன்னா, நம்ம சகுனம் பார்க்கக்கூடாது. சகுனம் பார்க்குறது ஒரு மிகப்பெரிய, அது என்ன சொல்கிறது, நம்மளுடைய அறிவின்மையை தான் அது நம்ம காமிக்கும். 2வது கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, நம்ம உதவணும்னு நினச்சிட்டோன்னா அதே அந்த நொடியிலே எந்த ஒரு நல்ல விஷயம் செய்கிறதுனால இருந்தாலும் அந்த ஒரு நொடியில் நமக்கு தோணும், அந்த நொடியிலே நம்ம தொடங்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இனியாஸ் வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.